பெண்ணவளால் தான் காதலிக்கப்படுகின்றேன் என்பதை அறியாத காளி அவன். காலத்தின் ஓட்டத்தில் அதை உணர்கின்ற தருணம் அவள் அருகாமையில் இல்லை. காதலிக்கும் ஆண்களை விட காதலிக்கப்படும் ஆண்களுக்கு காதலின் வலி சற்று அதிகமென்றே கூற வேண்டும். அன்று ஒவ்வொரு தடவையும் அவன் கடந்து செல்லுகின்ற போது அவளின் புன்னகை அவனுக்காகவே மலர்கின்றது என்பதை உணராது கடந்து சென்றான். அவளின் பார்வைகளின் அர்த்தங்களை கூட அவன் அன்று வாசிக்க முயலவில்லை. அவளின் மௌனங்களின் சத்தங்களை கூட அவன் கேட்க முற்படவே இல்லை. இருப்பினும் எல்லா வழிகளையும் மறைத்துக் கொண்டாள். காரணம், தான் காதலிக்கிறேன் என்பதை கூட சத்தமாக கூற முடியாத பேதை என்பதனால். இன்று அவன் உணர்கின்றான். ஆனால் அவள் அருகில் இல்லை. அவள் இல்லாத இடத்தில் அவன் காதல் மலர்கின்றது, வாசமில்லா மலரைப் போல. புறப்பட்டான் காலை அவன், கண்ணி அவள் காதலை தேடி. அவளோ காத்திருந்தாள் மணவரையில் இன்னொருவன் கரம் பிடித்து. தன் கைவிட்டு போகிற பூவினை எண்ணி காம்புகள் அழுத சோகத்தை சொல்ல வார்த்தை கிடையாதுதான். கொண்ட காதலி பிரியும் வேளையில் கண்ணில் கண்ணீரை ஏந்தவும் அனுமதி மறுத்த கடவுள் சரிகாரந்தான். மணமகளான என் பிரியமான தோழி, நீயுள்ள திசை எண்ணியே நான் வாழ்வேன். உயிர் தேடும் இளம் பூவே இந்த வைபோகமே, சிலையை தாலாட்டவா. சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன், மனதெங்கும் காயங்களா.